ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த M2 எக்ஸ்பான்ஷன் ஸ்டோரேஜ் இன்ஸ்டால் பண்ண பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ணியிருப்பேன் M.2 இன்ஸ்டால் பண்ணதெல்லாம் கரெக்டு. ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பிகாஸ் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் நீங்களும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் உடனே இது நான் தெரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா, உடனே ஒரு வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை டிஸ்கிரிப்ஷன்ஸ்லேயும் இந்த வீடியோ போட்டுருவேன், ஆல்ரெடி எடுத்த வீடியோவில். ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பெரிய மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, பட் அந்த மிஸ்டேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஆக்சுவலி வந்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த ஸ்க்ரூ, இந்த ஒரு ஸ்பேசர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தப்பு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே வரணும். ஸோ இதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இங்கேருந்து இந்த ஸ்க்ரூவை எடுத்துருப்பீங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வாஷர் மாதிரி ஒன்று இருக்கும், ஓகேங்களா, டைட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஸ்பேசர் வந்து என்ன பண்ணணும், இதுக்கு கீழே வரணும். அதை நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மேலே வச்சு லாக் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஸோ நம்ம சேனலில் பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ண வேணாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்ஷன்ஸ் வீடியோவே. சரி, ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரணும். அதாவது இப்போ நம்ம மாட்டிட்டோம் பார்த்தீங்களா, மாட்டிட்ட பிறகு இங்கே கீழே வரணும். ஸோ பாருங்கள், இது கீழே போய் உட்காரணும். இதான் நான் பண்ண மிஸ்டேக்ஸ். கரெக்டாக அந்த ஸ்பேசர் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே போயிடும். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நன்றி. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் வெரிஃபை பண்ணேன். வெரிஃபை பண்ணும்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ்டேஷன்ஸோட வீடியோவில் இப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இதுதான் கரெக்ட் ஆக்சுவலி. ஸோ இந்த வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரணும். நான் மேலே போட்டிருந்தேன். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வச்சுருந்தேன். இப்போ ஆக்சுவலாக அது கீழே வரணும். இது கரெக்டாக இருக்குது பாருங்கள் இப்போது. ஸோ கரெக்டாக அந்த இதில் போய் உட்காரும். உள்ள உட்காந்துருச்சு. இப்போ நம்ம டைட் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த சில்லி மிஸ்டேக் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ போட்டு லாக் பண்ணிடலாம். ஸோ அந்த ஸ்பேஸர் வந்து கரெக்டாக கீழே இருந்துச்சு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஈவனாக இருக்குது. லாஸ்ட் டைம் நான் பண்ணும்போது கூட எனக்கு டவுட் இருந்துச்சு, என்னடா அது ஒரு மாதிரி மேடு மாதிரி இருக்குன்னு நான் யோசித்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கரெக்டாக ஈவனாக இருக்குது. ஸோ இதுதான் கரெக்ட் ப்ரொசீஜர். ஸோ மற்றதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு டைட் பண்ணால் போதும். பர்ஃபெக்டாக இருக்குது, ஈவனாக இருக்குது. இப்போது இதுக்கப்புறம் PS5 நம்ம வந்து கனெக்ட் பண்ணி விளையாட வேண்டியதான். டிவிலையோ மானிட்டர்லையோ எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பிகாஸ் ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும். பிகாஸ் நம்மளை சேனல் பார்த்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ நான் பண்ணுறதே நீங்கள் பண்ணுவீங்கள்ல, அதுக்காகவே தான் இந்த வீடியோ. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சாச்சு, அவ்வளோதான். நான் பேக் பண்ண போகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டேக் கேர்.